मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्।
येलालमङ्गनवमालति मल्लिकाद्याः गन्धिनि नित्यममलानि लतासुमानि अर्चन्ति पल्लवकरैर्विनता गृहीत्वा श्रीचन्द्रशेखरगुरोत्तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् तुभ्यं रसालकदलीपनसादिवृक्षा कूजन्द्विगङ्गनिवहैर्मधुरं स्तुवन्तः माद्वीकसङ्गमधुरं फलमुद्वहन्ति श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् कावेरिवारि कृतमञ्जनपूतदेहा वेदादिमन्त्रनिवहैर्मुखरीकृताशा विप्रास्तुवन्ति सततं नतमस्तकात्मां श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भक्ताश्च ते विहितकर्म च या विशुद्धाः भक्त्यार्जिताखिल विशिष्टफलैकहस्ताः त्वद्दर्शनमगकरं परिलब्धुकामाः श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् श्रीचन्द्रशेखरगुरो तव सुप्रभातम् भूत्यासि तेन वपुषा भुवि शैव तत्त्वम् शक्त्यार्पितेन मनसा वरशाक्ततत्त्वम् नारायणेति वदता वदनेन विष्णोः तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् तत्त्वं त्वया प्रकटितं तव सुप्रभातम् स्वामिन् पदाब्जमधुपा इव भक्तलोकाः सेवां विधातु मधुना तव जागरूकाः उत्तिष्ठ पङ्कज पदानि निदाय भूमौ पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् पूर्वं वदामि विनतस्तव सुप्रभातम् इत्यष्टकं शुभकरं कलिकल्मषघ्नम् भक्तेन केनचिदहो परिजल्पितं च उत्ताय जल्पति नरो विनत प्रभाते सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् सन्मङ्गलानि लभते बहुधातिशीघ्रम् शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर पुराणानां
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम्।
काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः मत्ते भतुल्यगमनं च निरीक्ष्यतेऽद्य यात्वा वनान्तरमनन्तगजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् काञ्ची मठेश मम देहि करावलम्बम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पां काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि यतिपुङ्गवतेऽनुकम्पां काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि
प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த கொரோனாங்கிற ஒரு பெரும் தொற்று உலகத்தில் பலவிதத்தில் தொந்தரவு பண்ணிட்டு ஜனங்களுக்கு பலவிதத்தில் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவை வெற்றி கொண்டு
இந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் போய் நாம் சகஜ நிலையில சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பகவான பிரார்த்தனை பண்ணி ஆண்டவனோட அருளால தான் இதை நாம சாதிக்க முடியும். அதுக்காக பல ஆச்சாரியெல்லாம் பல விதத்துல நமக்கு பாராயணத்துக்கு பல விஷயங்களை உபதேசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம ஆதித்ய ஹிருதயம் அதை பாராயணம் பண்ண போறா. அதை நாம கேட்டு நாமளும் பாராயணம் பண்ணி சூரியனோட அருள்னால நாம ஆரோக்கியத்தை அடையலாம். காரணம் சாஸ்திரம் சொல்றது ஆரோக்கியம் வேணும்னா பாஸ்கரனான சூரியனாலதான் அருளாலதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால நமக்கு இந்த வியாதி எல்லாம் பெருந்தொற்றெல்லாம் போய் ஆரோக்கியம் ஏற்பட சூரிய நாராயணமூர்த்தியை இந்த ஆதித்ய ஹிருதயத்தினால வழிபடலாம். இந்த ஆதித்ய ஹிருதயம் ராமாயணத்துல அகஸ்திய மகரிஷி ராமருக்கு உபதேசம் பண்றது. அதாவது ராவணனை ஜெயிச்சு வீரராகவனா விஜயராகவனா வரணும் அப்படிங்கறதுக்காக அகஸ்தியர் உபதேசம் பண்ணது. அப்படின்னா எவ்வளவு வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உயர்ந்ததான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை பெங்களூர் பசவங்குடியில ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அப்படின்னு வச்சுட்டு பல இளைஞர்களுக்கும் இன்னும் உத்தியோகத்துக்கு போறவா பல பேருக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்துருக்கார் பிரம்மஸ்ரீ டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்ல அவர்களோட மாணவர்கள்லாம் அந்த திருப்பி சொல்றாப்புல இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நமக்கு அவா நமது பெரியவா வானொலிக்காக கொடுத்திருக்கா. அவளுக்கு நன்றியை தெரிவிச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இது ஒலிபரப்பப்படும். இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்க கேட்கறதையே நீங்களும் திருப்பி சொல்றாப்புலதான் அது இருக்கு. அதை சொன்னேன்னா சூரியனோட அருணால நாம இந்த கொரோனாங்கிற பெருந்தொற்றிலேருந்து மீண்டு நாம ஆரோக்கியத்தோட ஆயுசோட சௌக்கியமா இருக்கலாம்னு உங்க எல்லோர்ட்டையும் கேட்டுக்கிறோம். எல்லோரும் அவசியம் கேட்டு பயனடையணும். மற்றவர்களையும் கேட்க முடியுமா நீங்க சொல்லணும். அதே போல இதை தொடர்ந்து வரும் வாரங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இது மாதிரி முக்கியமான ஸ்லோகங்கள் பல ஆச்சாரியர்களெல்லாம் சொன்னதை நமக்கு வழங்கறதுக்கு இருக்கா. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் வரும். அதை எல்லோரும் கேட்டு திருப்பி பாராயணம் பண்ணி பலனடைய முடியுமா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. அத ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹ்ருதய ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய. ஸ்ரீமத் அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஸ்ரீமதகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. ஆதித்யமண்டலாந்தர்கத ஸ்ரீ பரப்ரஹ்மா தேவதா. அனுஷ்டுப்சந்தஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. நிரஸ்தாசேஷ விக்னதயா ப்ரஹ்ம வித்யா சித்தௌ ச ஸர்வத்ர ஜய சித்தௌ ச பாராயணே விநியோகஹ. த்யானம். ஓ
जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् जपाकुसुम संकाशंकाश्यपेयं महाद्युतिम् तबोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ॐ ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् ततो युद्धपरिश्रान्तं समरे चिन्तया स्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् रावणं चाग्रतो दृष्ट्वा युद्धाय समुपस्थितम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् दैवतैश्च समागम्य द्रष्टुमभ्यागतोरणम् उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः उपागम्याब्रवीद्राममगस्त्यो भगवान् ऋषिः राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् राम राम महाबाहो शृणु गुह्यं सनातनम् येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि येन सर्वानरीन् वत्स समरे विजयिष्यसि आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् आदित्यहृदयं पुण्यं सर्वशत्रुविनाशनम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् जयावहं जपेन्नित्यमक्षय्यं परमं शिवम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनम् चिन्ताशोकप्रशमनमायुर्वर्धनमुत्तमम् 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 रश्मिबन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरम् ॐ
सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः ॐ सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः सर्वदेवात्मको ह्येष तेजस्वी रश्मिभावनः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः येष देवासुरगणाल्लोकान् पातिगभस्तिभिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः महेन्द्रो धनदः कालो यमः सोमो ह्यपाम्पतिः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः पितरो वसवः साध्या ह्यश्विनौ मरुतो मनुः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः वायुर्वह्निः प्रजा प्राणऋतुकर्ता प्रभाकरः आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् आदित्यः सविता सूर्यः खगः पूषा गभस्तिमान् सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः सुवर्णसदृशो भानुः स्वर्णरेता दिवाकरः हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् हरिदश्वः सहस्रार्चिः सप्त सप्तिर्मरीचिमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् तिमिरोन्मथनः शम्भुस्त्वष्टा मार्ताण्ड अंशुमान् हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः हिरण्यगर्भः शिशिरस्तपनो भास्करो रविः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः अग्निगर्भोदितेः पुत्रः शङ्खः शिशिरनाशनः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः व्योमनाथस्तमो भेदि ऋग्यजुः सामपारगः घनवृष्टिरपां मित्रो विन्ध्यवीथि प्लवङ्गमः
घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः घन वृष्टिरपां मित्रो विंध्य वीथिर्प्लवंगमः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः आतपी मंडले मृत्युः पिंगलः सर्वतापनः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः कविर्विश्वो महातेजा रक्तः सर्वभवोद्भवः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः नक्षत्रग्रहताराणाबधिपो विश्वभावनः तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते तेजसामपि तेजस्वी द्वादशात्मन्नमोऽस्तु ते नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः नमः पूर्वाय गिरये पश्चिमायाद्रये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः ज्योतिर्गणानां पतये दिनाधिपतये नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः जयाय जय भद्राय हर्यश्वाय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नमो नमः सहस्रांशो आदित्याय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नम उग्राय वीराय सारंगाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः नमः पद्मप्रबोधाय मार्तांडाय नमो नमः ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे ब्रह्मेशानाच्युतेशाय सूर्यायादित्यवर्चसे भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः भास्वते सर्वभक्षाय रौद्राय वपुषे नमः तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्न यामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने तमोघ्नाय हि मघ्नाय शत्रुघ्नायामितात्मने
कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। कृतघ्नघ्नाय देवाय ज्योतिषां पतये नमः। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। तप्तचामीकराभाय वह्नये विश्वकर्मणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नमस्तमोभिनिघ्नाय रुचये लोकसाक्षिणे। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। नाशयत्येष वैभूतं तदेव सृजति प्रभुः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। पायत्येष तपत्येष वर्षत्येष गभस्तिभिः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष सुप्तेषु जागर्ति भूतेषु परिनिष्ठितः। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। एष चैवाग्निहोत्रं च फलं चैवाग्निहोत्रिणाम्। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। वेदाश्चक्रतपश्चैव क्रतूनां फलमेव च। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। यानि कृत्यानि लोकेषु सर्व एष रविः प्रभुः। एन पापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। एन मापत्सु कृच्छ्रेषु कान्तारेषु भयेषु च। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। कीर्तयन् पुरुषः कश्चिन्नावसीदति राघव। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्। पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम्।
पूजयस्वैनमेकाग्रो देवदेवं जगत्पतिम् एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि एतत् त्रिगुणितं जप्त्वा युद्धेषु विजयिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि अस्मिन् क्षणे महाबाहो रावणं त्वं वधिष्यसि एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एव मुक्त्वा तदागस्त्यो जगाम च यथा गतम् एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा एतच्छ्रुत्वा महातेज नष्टशोको भवत्तदा धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् धारयामास सुप्रीतो राघवः प्रयतात्मवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् आदित्यं प्रेक्ष्य जप्त्वा तु परं हर्षमवाप्तवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् त्रिराचम्य शुचिर्भूत्वा धनुरादाय वीर्यवान् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् रावणं प्रेक्ष्य हृष्टात्मा युद्धाय समुपागमत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् सर्वयत्नेन महता वधे तस्य धृतो भवत् अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रघृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः अथ रविरवदन् निरीक्ष्य रामं मुदितमनाः परमं प्रहृष्यमाणः निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणबध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति निशिचरपति संक्षयं विदित्वा सुरगणमध्यगतो वचस्त्वरेति ब्रह्मस्वरूपबुदये मध्याह्ने तु महेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः ब्रह्मस्वरूपमुदये मध्याह्नेतुमहेश्वरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः अस्तमाने स्वयं विष्णुस्त्रयीमूर्तिर्दिवाकरः
अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। अण्डयो निर्महासाक्षिरादित्याय नमो नमः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। कालात्मा सर्वभूतात्मा वेदात्मा विश्वतो मुखः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। जन्म मृत्यु जरा व्याधि संसार भयनाशनः। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। ॐ भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। भास्कराय विद्महे महद्युतिकराय धीमहि। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। तन्नो आदित्यः प्रचोदयात्। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। आदित्याय विद्महे सहस्रकिरणाय धीमहि। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। तन्नः सूर्यः प्रचोदयात्। ॐ इत्यार्षे श्रीमद् रामायणे वाल्मीकीये आदिकाव्ये चतुर्विंशति सहस्रिकायां संहितायां युद्धकाण्डे आदित्यहृदयं नाम सप्तोत्तरशततमः सर्गः। ॐ शान्ति शान्ति शान्तिः। श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। பெரியவாச்சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். எல்லாம் வேதம் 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 தானா வேதம் தான் அனுப்புவானோ அந்த வேதத்துள்ளி கொடுத்தாங்க வேதத்துள்ளி கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த சுயம் வைஷ்ணவன் சொல்லி சாத்திய முஸ்லிமான சுப்ரீசாமி சொல்லி இந்த வேதத்துள்ளி கூட நான் சொல்றேன் சொல்லி அதனால் புஸ்தகம் வேறுங்கிறதுனால இந்த மதத்தை பிரிக்கிறதுக்கு அதனால் கொஞ்சம் தூரம் ஏமாத்தலாம். அந்த ரொம்ப தூரம் போயிட்டா அது இந்த வேதம் வந்து தடுக்கிறது. அந்த வேதம் இது ஒன்று இருக்கேங்கிறதுக்காக தான் இது போனால் போகிறதுன்னு விட்டு வச்சுருக்கணும்னு எனக்கு சந்தேகம். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நமக்கு வேற அறுத்துட்டு வேதங்கிற வேற அறுத்துட்டு வேதங்கிறது எப்பவும் வேதம்தான் எல்லாத்துக்கும் நமக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. அந்த வேதம் எங்கே இருக்கோ அது என்ன சொல்கிறதோ ஒத்துமே தெரியாது. ஆனால் இவ்வளோ புஸ்தகங்கள்லையும் என்னடான்னா ஆரியம் வேதம் உழைத்து தமிழ்செல்வி ரொம்ப வள்ளுவனார் ரொம்ப உழைத்து ரெண்டாவது இருக்கிறதுலாம் வேதத்திற்கு ராமாயணத்துக்குலாம் வேதத்திற்கு நம்ம ராமாயணத்துக்குலாம் வால்மீகி வால்மீகிக்குலாம் வேதத்திற்கு திருவாமையிலுக்குலாம் வேதத்திற்கு வேதத்திற்கு தேவாரத்திற்குலாம் வேதத்திற்கு எல்லாம் சேர்ந்து ஒரு புஸ்தகத்துக்கு தான் கடைசி வீரம் வந்து முடிகிறதுங்கிறப்போ புரியா மதத்தை வேறையாக ரெண்டா பண்ணுறதுக்கு ஆனால் வந்து விட்டுருவோம்னு அது வந்து விட்டுருக்கோம் போல இருக்குது. ஆனால் அந்த வேதம் இங்கே இருக்குது என்ன சொல்லுவாங்க என்ன சொல்கிறது கனவாட்டில் 8 மீட்டர் ரூபா 30 வருஷம் ஏதாச்சும் முன்னாடி கூட இந்த வேதத்துக்கு என்ன சாஸ்திர என்ன சாஸ்திரத்தில் இருக்கோம்னு அதெல்லாம் பாஷம் பார்க்கணும் எங்களுக்கு தெரியாது தெரியவில்லை. நாங்கள் அதிகம் பண்ணால் அதுதான் தெரியும் இல்லை சாஸ்திரம் வச்சாலும் ஏதாவது தக்கம் தெரியும் யாருன்னு தெரியும் அதில் வாக்கியாசம் சொல்லி வந்துடுறேன்
வேதத்துக்கு ஒரு மந்திரத்தில் இருக்காங்க, என்ன மந்திரம் சொல்றாங்க எங்களுக்கு சிரிக்கிறதில்ல, அது கடைசி சொல்லுங்கன்னா அதெல்லாம் பாஷ்யம் மாறணும்னு அவ்வளவு தெரியல சாஸ்திரிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வேதத்துக்கு வேற அர்த்தம் சொல்லலாம், ஒரு இன்ட்ரெஸ்ட் நாசிக்கின்ற வருஷம் சொல்லிருக்கேன், இல்லை வேணா என்னத்தையும் விருதம் அர்த்தம் சொல்லிருக்கேன். இப்படி இருக்கிறோம் வெள்ளக்கார தேசத்தில் ஒவ்வொருத்தான் பற்றி வேதத்துக்கு நம்ம ஒன்றுக்கு அர்த்தமே தெரியாது, சாஸ்திரத்துக்கு தெரியாது, நம்மளுக்கு நிச்சயம் தெரியாது. அவருக்கு நம்மளோட லவிக்கமாக இங்கிலீஷ் இங்கிலீஷ் என்ன பேசணும் சாஸ்திரத்தை வச்சுக்கோ இது ஒன்று ஒன்றும் தெரியாது, வேதத்துக்கு அர்த்தமே தெரியாது. அதனால அது மறை மறைஞ்சிருக்குது, அதுதான் தமிழில் மறை மறைங்கிறது இருந்தாலும் மறைய முடியும் மறைஞ்சிருக்கு. ஆனால் எல்லாத்தையும் கடைசி நீங்கள் கேள்வி பார்த்தா அதான் எங்களுக்கு அதான் பண்ணும் அதான் பண்ணும் அதான் பண்ணணும் உருவத்தான் வருது. ஒரு மரம் இருந்ததுன்னா அந்த மரத்தில் மறைஞ்ச பாகம் எது வேர் தான், அது என்ன இருக்கும், பூவில் வாசனை இருக்கும், பழத்தில் ருசி இருக்கும், இலையில் நிழல் இருக்கும், இது என்ன இருக்கும் வேரில் மண்ணு வாசனை தான் இருக்கு. நிலையும் பூமியும் தூக்கிட்டா அது உயிர் போகாது, இந்த வேற எடுத்துட்டா உயிர். ஆனால் மறைஞ்சு தான் எடுக்கும், மண்ணு கீழே மறைஞ்சு எடுக்குது. நீ யாரா காயை கேட்டா பட்டையை கேட்டா நீ யாரா அங்கே வேர்லேருந்தான் ஆகணும், இலையை கேட்டால் நானும் அங்கே இருந்தான் ஒன்று, மலையை கேட்டால் நானும் அங்கே இருந்தான் ஒன்று, எல்லாம் தெரியும். ஆனால் அது மறைஞ்சு தான் கிடைக்கும், அது மறையும் தெரியும், ஒன்றும் முடியாது எடுத்தும் தெரியும். ஆனால் அது இருந்ததுனால தான் இப்போ நான் படித்தோம் இதுவும் பாகிஸ்தான். அதனால் இப்போ வேதப்பாடு சோழையில் நாட்டுக்கோட்டை சுற்றிடும் பக்தி செய்வானோ விசேஷமான சுத்தம் பிராமணனும் அநேக வருகளை வச்சுருக்கான், சித்தம் சில வருஷத்துக்கு லட்சம் 50,000 60,000 வச்சுருக்கான். அதெல்லாம் இப்போ பாடசாலை வச்சு வேதத்தை வளர்க்குறதுங்கிறதுலாம் ஒரு 80,000 தான். அது வந்து அத்தகையரும் தோப்பனா இடத்துலேருந்து நாம் இந்த வேதத்தில் வந்து சுற்றுறோம்னா வேதத்தை அவர் சொன்னது நான் வந்து நம்ம பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய முதல் கிழமை, அப்புறம் தான் வயசு கிழமைன்னு நினச்சிட்டு இருந்தாலும் இவன் வயசு கிழமை நினச்சாலும் ஏதோ ஒரு புத்தகத்தையாவது அவன் அப்பா மாட்டேன்னு படிச்சுட்டு இவன் பிள்ளை பேருந்து கொடுக்குறானேங்கிறதுக்காக அவன் சாப்பாட்டை நாம் கேள்விப்போம்னு எல்லாரும் சத்திரம் கட்டுறது ஆரம்பித்தோம். எந்த ஜாதிக்காக சத்திரம் கட்டணும்னாலும் இவனுக்கு இந்த மாதிரி வேதவித்துக்களான பிராமணனுக்கு சத்திரம் கட்டுறோம் அம்மா கொடுத்துட்டு அப்படி நினைச்சு ஒரு ஒருத்தரும் சத்திரம் கட்டுறது ஆரம்பித்தோம். அப்புறம் ஏதாவது தியானம் பண்ணிடுவானா, ரெண்டா அப்பா மட்டும் சாப்பிட்டு இந்த ஜானத்தும் சத்திரத்தை சாப்பிட்டுட்டு இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் கையை காட்டிட்டு பேசிட்டு இப்படி வந்துருக்கோம். அப்புறம் இங்கிலீஷ் வாசிக்கணும்னு வந்து இங்கிலீஷ் வாசிக்கணும்னா நமக்கு 50,000 அப்போ 15 ரூபா சொன்னோம், 15 ரூபா அப்போ 1,500 இருக்கும். அப்போ இப்போ 1,500 காரணம் எவ்வளோ காலசம் நடக்குதோ அவ்வளோ காலசம் 15 ரூபா நடக்கும். அப்போ அதனால் அதை படிச்சுருவோம், ஒரு மெட்ரிகுலேஷனாக காசுனோம் அப்படின்ட்டு இது வேதாத்தியம் பண்ணி பண்ணி உண்மையை ஏற்றி ஒரு பரம்பரையாக ஒரு ஞாபகம் இருக்கு இல்லையா. இதுலேருந்து போன உடனே சொத்து திருப்பி பிடிச்சது அந்த இங்கிலீஷு, அவன் வெள்ளக்காரன் காட்டுல காட்டிலிருந்து நம்ம இங்கிலீஷ் பேசுவாங்க ஊரில் இருக்கான்ட்டு அந்த சஸ்திரி சீனா சஸ்திரி இந்த சஸ்திரி எல்லாம் பலந்தான் பேசுகிறான்ட்டு பேர் வாங்கிடுச்சு. அதனால் அந்த ஈவனம் போகிறது வேதம் தொலைஞ்சிது. வேதம் தொலைஞ்ச உடனே அந்த ஆஸ்திரியால் இருக்கிற செய்வாளுக்கும் சுற்றி எடுக்கும் நமக்கு நம்ம செய்வோம் வைஷ்ணம் எல்லாம் வந்து வேதத்திலான ஆசாரம் இருக்குது அது கொஞ்சம் நாம் செய்யணும்ட்டு நாலு வருங்க நாங்க இல்லாமல் எவனோ கடவுள் போகிறவனோ சினிமாவுக்கு போகிறவனோ அவங்க போட்டு அமைந்து கூட நம்மளுடைய நம்ம போக முடியாது. அதனால இது பெரிய தப்பு ஒன்றும் இப்படி இந்த வெள்ளக்காரனை ஊர்களை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி பெரிய தப்புன்னு சொன்னா அந்த மாதிரி இப்பவும் பாடசாலைக்கு பயந்து போகிறதில்லை போகிறதில்லையா, நமக்கு இப்போ நமக்குள்ளேயே நம்ம வேலை செஞ்சு விட்டோம். அதனால இப்போ அவன் வேலையாக இருக்க கூட அவன் பணக்காரனாக இருக்கணும் தான் நமக்கு ஆசை, வேலைக்கு போனால் கட்டி விடுங்க நமக்கு ஆசை நினைச்சுருக்கோம். அதனால தான் நாம் ஒன்றும் புரியல, அதான் சாஸ்திரத்து வீட்டில் கூட நீங்கள் உத்தியோகத்து கொடுக்குறாங்க, ஏன்னா அது சாஸ்திர வைக்கிறோம் அவங்க அது ஒரு தலைமை நடந்துக்கணும். அந்த சாஸ்திரம் எல்லாத்தையும் ஒப்பிக்கணும் பெரிய உத்தியோகம் இருக்கும், அவனும் சேர்ந்து வேணும் சாஸ்திரம் அவாத்தத்தில் உத்தியோகத்துக்கு வராங்க. இவ்வளவுக்கும் மூலமாக இருக்க முடியாது, வேறு ஒன்று இருக்கிறதுனால நம்ம உடம்பு வந்துருக்கு, இல்லைவா தொலைஞ்சி இருக்கிறதுனால உண்மையை எழுதியிருக்கேன்
அதனால நான் பண்றோம் பண்ணலையோ அடியோட அவளும் சுற்றியோடும் நல்லது பண்ணினான். அப்புறம் உள்ள விளையாடவும் பண்ணிருக்கேன், கொஞ்சம் இன்னும் பிராணாலும் பண்ணிருக்கேன். அவளுக்கு சொல்லி நல்லா இருக்கிறாங்க, பிராணம் பண்ணிருக்கேன். எல்லாம் ஒரு இதுவும் எல்லாம் காலி. அதனால நிலம் இருக்கிறத வெறும் கட்டணமாக இருக்கு. சிங்கத்தை எடுத்துட்டான் சர்க்கார்ல, அப்புறம் டோல்கேட்டெல்லாம் இடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பாடசாலை பையன் வந்தேன்னா அதுவும் இடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு. இல்லவனே தான் வாட, இல்லவனே எதாவது வாட சொல்லி விட்டணும், இல்லவனே வேற ஏதாவது ஒரு காடி சொல்லணும். அந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம ஹிந்து மதத்துக்கு இது வேற, அது இந்த மாதிரி பாடசாலையில் பையன் வச்சு வராது. ஆனால் பாடசாலை உதவி பண்ணுறதுங்கிறதே ரெண்டாம் சொன்னோம். சாப்பாட்டுக்காக ஒரு சாப்பாட்டு கூட வீட்டில் வழி இல்லை. இன்னொரு இடத்துல எங்கே போனால் கூட சாப்பாடு ஆகாதுன்னு போனால் தான் எங்கள் பாடசாலைக்கு போகணும். அப்படி எப்படி இல்லை இப்போ எதுவும் வந்துடுறது. ஒரு வேலை ஒரு வேலை இல்லாதனா அந்த ஒரு வேலை ரொம்ப மட்டமான வேலையாவது. என்ன ப்ரொடியூசிங்காக எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப சோமா இருக்குது. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது அதனால இப்போ அதுக்கு கூட ஆள் இல்லை. அதனால நம்ம பிள்ளைகள் தான் பிள்ளைகள் நமக்கு என்ன கஷ்டமானாலும் சரி, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு மலையாளத்துலாம் நம்பூரிலாம் நம்பூர் பையன்லாம் ஏழு வயசில் அப்படின்னு முன்னே ஒரு பவானத்துக்கு திண்டு ஒரு கிருஷ்ணாஜன் மேலே விடுவோம், ஒரு தண்டம் ஒன்று இருக்கும். ஏழுலேருந்து அஞ்சு பன்னெண்டு வயசு வரைக்கும் இன்னமும் கீழே கொடுக்க மாட்டோம், இந்த கிருஷ்ணாஜனா கொடுத்துருவோம். எங்கே அத்தியம் நடக்குதோ அங்கே தான் போவோம். இல்லை நான் எனக்கு முப்பது வருஷத்துக்கு முந்தைய வரைக்கும் நான் போயிருந்த முப்பது வருஷத்துக்கு முன்னே இருக்கல, அது வரைக்கும் இருந்தது. இப்போ அடியோட போயிடல. இது பெரிய கம்யூனிஸ்ட்டு நம்பூர் போடுன்னு ராஜகாரம் பண்ணா அவனும் ரிப்பேர் மட்டும் அத்தியனம் பண்ணிட்டேன்னு சொன்னான். இது எந்த அத்தியனம் பண்ண வேணும்னா இந்த ஜாதியிலேயே அத்தனை பேரும் இது விட்டு வேகத்தை அத்தியனம் பண்ணிட்டு இன்னும் கொடுக்க முடியும். ஒரு ராஜ்யத்தை இப்போ இப்போ பாதி அந்த ஜாதியில் பாதி பேர் நிச்சயமாக அத்தியனம் பண்ணிட்டேன். அதனால நான் எல்லாரும் அந்த கடமை திரும்ப அவன்கிட்ட வாங்கி மட்டும் கொடுக்கணும். ஆயிரத்தி பன்னெண்டு வருஷம் அப்புறம் ஏதோ படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் நம்ம பையன் எவ்வளோ சம்பாதிக்கிறானோ சம்பாதிச்சு போகும். அப்போ உத்தியோகத்துக்கு கூட போய் இன்னும் கொஞ்சம் சலாம் போய் சேவாவுக்கு கூட பண்ணுவாங்கன்னா எல்லாமே போய் உத்தரவா கிடையாது வைக்கணும்னு தோன்றினா. அதுக்கப்புறம் அப்படின்னு மட்டும் உத்தரவா கிடையாது வச்சுட்டு மட்டும்தான் ஆசை வந்து போடாக்குட்டி கூட எத்தனை கூட எதாவது வச்சு கொடுக்கும், ஒரு சைக்கிள் கூட வச்சு கொடுக்கும் போது ஒரு வயசாக போதும். பாக்கி என்ன ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா எத்தனை பேர் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளம் வருது. அது இல்லை திண்டாடுறதா நூறுரூவா நூற்றி ரூபாய் தானே முக்காலே முடியும். ஆயிரம் ரெண்டாயிரமும் கடைசியில் கணக்கு பார்க்குறப்போ அவன் இன்னும் சூழ்ச்சி வரான் அங்கே இருக்கிறப்போ. அவன் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்குறான், முதல்லயே அவனுக்கு ஐநூறு ரூபாய் சம்பளக்காரன் தேவையில் போட்டுக்கா நான் இன்கம் டேக்ஸ் கொடுக்குறதுக்குன்னு அவன் வாங்குறான். நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அவனுக்கு கார்டு வச்சு கொண்டிருக்கு, அது வச்சு கொண்டிருக்கு, இன்கம் டேக்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. ஐநூறு ரூபாய் இருந்தால் இந்த செலவு தான் இல்லை, ஐநூறுரூவாக்காரன் இன்னும் கூட நீக்கலாம் போட்டுருக்கேன். அதனால இதெல்லாம் வெறும் இதுதான் ஆசை தான். என்ன குழந்தைகள்லாம் குழந்தைகளெல்லாம் நான் அத்தியனம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வாக்காவது சுத்தம் இருக்கிறேன். இப்போ அதோ அத்தியனம் பண்ண பையன் இல்லாத்து பையன் தான் முதல்ல பாஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு எழுதிட்டு அப்போ இந்த பாட்டினாலும் வேதாத்தியம் பண்ணா இருக்கணும். இதுதான் வெறும் லவுக்கிங் ராசிதாராக இருக்கிறோம் அப்படிலாம் நான் லாஸ்ட்டு தான் உட்காந்துருக்கேன். அதை நான் பார்த்துட்டு தான் ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு லேசாவது வேதாட்சரம் வாயில் வந்தவங்க வஸ்து வச்சு வாசிக்கணும். பாக்கியத்தான் வெறும் சாஸ்திரியத்துக்கும் ஈரோடு பையன்லாம் கடைசியில் தான் இருக்கேன். அதை நான் பிடிச்சமாக பார்க்குறோம். அதனால ஒரு அஞ்சு வருஷம் நமக்கு வேதத்துக்கு நிறுத்த வயதுலேயே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி கொடுத்து அப்புறம் இருபது இருபத்தி வருஷம் வரைக்கும் போகட்டும் ஏதாவது ஏதாவது ஒரு கோவிலில் போகிற ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தைரியம் வந்தாத்தான் இந்த ஆபத்து நிறுத்தியாக போதிக்குது. நம்ம மதம் ரசிக்கணும், மதம் ரசிக்கணும்னா ப்ராபர் ரெண்டாயிரம் விஷயம் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னா அவன் மதத்துக்கு இந்த மாதிரி அடிப்படை கிடையாது. அந்த மதம் இருக்குன்னா வேறு மின்சாரம் அடிப்படை. நமக்கு அப்படி இல்லை, மறை இருந்தால் எல்லாத்தையும் கலை கத்துவோம். மறை அந்த வேதத்தை அனுசரித்து அனுப்பணும் அவருடைய தபசு இதனால தான் நம்ம நிற்கிறது. பாக்கி மதங்கள்லாம் ப்ராபர் ரெண்டா ஆள் ஜாஸ்தி சேர்க்கறது அதனால வாஸ்தவமாக நாம் மனுஷாரம் பண்ணி தபசு பண்ணி மங்களார்த்தத்தை தெரிஞ்சுன்றதுனா ஈஸ்வரன் அனுபவம் தானாக ஆயிருக்கணும். அந்த ஈஸ்வரன் அனுபவத்தினாலும் இந்த மதம் நிற்கும். அந்த இல்லாத அவளுக்கு தான் வேற பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரகாரம் இது ஒவ்வொரு பிரகாரம் அவ்வளோவா அந்த மாதிரி மார்க்கங்களே சொல்லியிருக்கேன்.
நமக்கு இந்த மார்க்கம் இல்லை. அதனால பையன் மாதிரி மலையாளத்துல ஸ்கூல் செஞ்சுட்டு பாதி தண்ணி செஞ்சுட்டு அந்த மாதிரி எல்லாரையும் பூர்ணமா அவாவாங்க ஒரு சாட்சி இயேசு கிறிஸ்து இவர் சாமம் இவர் ஒரு குருவேலம் இவர் கிருஷ்ண கிறிஸ்து இந்த நாளும் இருக்கு. இவர் ஏதாவது ஒரு சங்கீதையை சங்கீதையாவது கூட்டு முடியுது. அதுக்கப்புறம் நினைக்க அதை பத்தி அதுக்கப்புறம் தான் ஆரோக்கியது பாக்கி விஷயத்தை அப்படி இருந்து தீர்மானம் நல்லது அப்படின்னு அதுக்கு அடுத்த வீடு இதை படிச்சுவானா என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதுனால தானே இப்போ ஒருத்தரும் பழசாலை போவானே பழசாலைன்னா சூழ்நிலை கொடுக்கு இதுதான் இடியுது இவனை வாடகைக்கு கொடுக்குறான் இவனை வேறு வாங்க சேவைக்கு போய் கொடுக்குறான் இது எல்லாம் பண்ண முடியாத நிலையில துருமேகாட்சியில் மாத்திரம் இல்லை பிச்சை வாங்க வைப்போம். இது புத்த மதத்துலாம் ஒவ்வொரு மனுஷனும் ஜென்மத்தில் ஒரு 20 நாளோ 25 நாளோ பிக்ஷு ஆயிடணும் பருமாறுமா சிலவனங்கள்லாம் செய்யாமங்கள்லாம் ராஜா வந்து கொஞ்ச நாளைக்கு சாமியால் ஆயிடணும் சன்னியாசி ஆயிடணும் புத்த பிக்ஷுனா அப்புறம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணுவோம். இது புத்த பிக்ஷு ஆகணும் நம்ம மதத்தில் சாமியாரை போயிட்டானா அப்புறம் வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிவிடாது. அவன் மதத்தில் ஒரே சாமியார் பிக்ஷு வரணும்னா எத்தனை பேர் வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமியார் ஆகணும் அப்படின்ட்டு பிக்ஷு ஆகணும். ராஜா வந்து இது நந்தி தேவதாம ஓட்டிருந்தான் அவன் வந்து இது நந்தி எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு மஞ்சள் துணி கட்டிட்டு கையில் பிச்சை பாத்திரம் வாங்கிட்டு நேரில் பிச்சை வாங்கிட்டு ஆரம்பித்தான். ராஜா இப்போ நான் நேரில் பிடிச்சிட்டு என்னால் பிரைம் மினிஸ்டரோ ராஜாவோ எல்லோரும் நேரில் பண்ணான் அப்படின்னு சொல்லி ஒரு தேவை ஓட்டிருக்கான். நம்ம மதத்தில் மேலாசிரமத்துக்கு போனால் அப்புறம் கீழே வரக்கூடாது. அவன் ஆசிரமத்தில் எத்தனை பேரும் வரலாம் ஒரு விஷயத்தை பற்றி 10 பேரும் என் கிரஸ்தம் வந்தோம் கல்யாணம் பண்ணுவோம் 10 பேரும் விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு விஷயத்தான் சொல்லுவோம். அது ஒரு மாதிரி அவளுடைய பழக்கம். அதனால் நமக்கு இந்த சன்னியாசம் கிடையாது சன்னியாசி எதுவும் சொல்லி போக முடியாது. அந்த பிரம்மச்சாரிகளாக 7வது வயசுலேயே பிச்சை வாங்கிடுவாங்க கம்ப்யூட்டர் சாப்பிடுறது நான் வீட்டில் போய் பிச்சை வாங்கிட்டு வரணும் குரு சொல்லி கொடுக்குறானே அவனும் என்ன பண்ணுறது அவன் விஷயத்துக்கு என்ன பண்ணுறது குருகுலங்களுக்கு இதாக இருக்கும் குருகுலம் குருகுலங்களுக்கு நிறைய பணம் வசூல் கொண்டு குருகுலம் பேரை போட்டு அவனுக்கு சம்பளத்தை போட்டு இவனுக்கு பணத்தை கொடுத்து உட்காந்துக்கணும் அது குருகுலமே இல்லை இது. அதனால குருகுலம்னா கல்யாணம் குரு எடுக்கிற வேண்டிய விட்டு வேண்டியது உபநயனம்னா உபயனா கிட்ட நயனம்னு அழிச்சு போகிறதுன்னு இருக்கும். குரு வந்து கிட்ட அழிச்சு போகிறது தான் உபநயனம்னு இருக்கு. நயனம் நயனம்னா அழைத்து கொண்டு போகிறது தான் நயனமும் இருக்கு அழிச்சு போகிறது தான் நயனமும் இருக்கு. நாயகன்னா நடத்துகிறவன் அதுதான் நாயகன் சேனாநாயகன் சொல்லுவோம். இது கூட கங்கையா கொண்டாரு சேனாநாயகான்னு சொன்னான். சேனாநாயகன்னா நாயருங்கிறது அதான் அர்த்தம். நம்ம தேசத்தில் நாயக்கருங்கிறது அதான் அர்த்தம் நாயுடுங்கிறது அதான் அர்த்தம். ஒரு சைன்யத்துக்கு சீட்டீடாக இருக்கும் படையாட்சிங்கிறோம் படையாட்சிங்கிறோம் படையாட்சின்னு இருக்கும். இந்த மாதிரி நாயக்கன்னு சொல்லுவோம். இந்த படையாட்சிகளே தான் நம்ம கடலூர் வரைக்கும் படையாட்சின்னு வருது கடலூருக்கு அப்புறம் செங்கல்பட்டு மெட்ராஸ் வரைக்கும் நாயக்கர்னு வருது அவளுக்கு வந்தியிருக்கு. இந்த மாதிரி நாயகன்னா நடத்திக்கிறோம் அப்படின்னு கண்ணுக்கு சர்வதேசக்காரத்து நயனம் பிரதானம்னு சொல்லணும். நயனம்னா கண்ணுக்கு பேர் கண் என்ன பண்ணுறது அதுவும் நம்ம கை கொடுத்து அழிச்சுன்னு போடுது. இப்போ பட்டையனை நடத்திட்டு போகிறவங்க ஒரு கையில் ஒரு கையை கொடுத்து மொத்தம் ஒரு பையன் மொத்தம் அழிச்சுன்னு போகிறான் அவன் தான் இவங்க நாயகன். நாயகன்னா நடத்தி அழைத்து கொண்டு போகிறான் அப்படின்னு இருக்கும். கண் இல்லாததுன்னா கை வேண்டியிருக்கு ஒரு ஆள் இருக்கு கண் இருக்கிறவனுக்கு கண் இல்லாதவனுக்கு இந்த ஆளும் கழியும் எந்த வேலை செய்யறதோ அந்த வேலை இந்த கண் ஏறுவது இல்லையா கண் தான் நமக்கு இந்த இந்த இடத்துல இருந்து அங்கே அழிச்சு கொடுக்கணும். கண் இல்லாமல் இன்னொரு ஆளுமா வந்து கழிச்சு கொடுக்குது அதுக்காக இன்னும் நயனம் தான் நயனம் நயனம் பேர் இருந்து காரணம் நம்ம ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அழிச்சு போடுறது நடப்பு வைத்துக் கொண்டு போடுறது அதனால கண்ணுக்கு நயனம் பேர். உபநயனம்னா குருவுடைய சீரிட்டு அழைத்து கொண்டு போவது அப்படின்னு விட்டுறது ஒரு 5 வருஷம் அந்த விஷயமும் விட்டுறது. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னா இவன் பிச்சை வாங்குறது 5 இத்தனை வீட்டில் இருக்கிற வயசுல பிச்சை வாங்கினோம்னா வாத்தியார் என்ன பண்ண சாப்பிட்றது நம்ம வயதுக்கு வந்து வாத்தியார் வயதுன்னு பண்ண முடியாது பிச்சை வாங்கி தர வேண்டியது பாதி வாத்தியார் வந்து உண்டு அன்னன்னைக்கு சாப்பாடு சோறாக தான் கொஞ்சம் சம்பளம் பேங்க் தச்சு அதெல்லாம் கிடையாது. இப்போ சோத்தோட சேருன்னா மறுநாளைக்கு இருக்காது நிச்சயமாக தீர்த்தும் தான் நீங்கள் அதுக்கப்புறம் பழம் இன்னும் மறுநாளைக்கு அடுத்த வருஷம் அதுக்கப்புறம் அடுத்த செஞ்சுரி வரைக்கும் இருக்க முடியாத சமமாக இருந்தோம்னா அதில் தான் தில்லு வந்து போகிறது எல்லாம் பண்ண முடியும். சுருத்தில் அதிகமாக போகிறது முடியாது தில்லு தான் தீக்கணும்.
ஆயிரம் பேருக்கு சோறு போட்டால் அப்படி அவ்வளவு இருக்கிறதால இவனா தானே போடுதுன்னா எனக்கு இல்லை. அவ்வளவுக்கும் கறிக்குறவங்க காத்துட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு விதத்துல தான் போடுது. இல்லைன்னா காக்காவது காத்துட்டு இருக்கு, இவங்க மனுஷனுக்கு போடுறதா வசதி காக்காய்க்கு போடுறது மட்டவானே ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஏதோ ஒரு ஆத்மா இல்லாமல் எங்கேயாவது அது திண்டாடு தான் திண்டாடு, இத்திருக்கும் ஒன்றும் நஷ்டம் இல்லை, எரியாவது நஷ்டம் இல்லை. அப்பெல்லாம் ரேஷன் டைப்லாம் எரியாது எரியாது அப்படின்னு ஒரு முக்கிய எரியாதுன்னு ரொம்ப கடுமை பண்ணிட்டு இருந்தாரு மந்திரிகள்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ தான் ஜாஸ்தி எரியணும்னு அர்த்தம், அப்போ தான் பிச்சைக்காரனுக்கும் நெருக்கிறவனுக்கும் சோறே கிடைக்காது ரேஷன் டைப்பில், அப்போ தான் நிறைய எரியணும்னு என்னுடைய விஷயம். எரியாதுன்னு சொல்லக்கூடாது, எரியக்கு சுற்றுகளும் நிறைய எரிஞ்சாகும், அது நிறைய சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்கும், அவனுக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு. அதனால இந்த உடனே நமக்கு சொன்ன ஒரு அஞ்சு வருஷம் நம்முடைய கடவுள் இதோ வந்தது எல்லாம் வந்துருந்து அதில் இன்னும் திரும்பி நான் சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எழுதிக்கோன் வயசு பார்த்துலாம் அப்படி எழுதிக்கோம், வயசு பார்த்து கிடைக்கல போச்சுன்னா வயசு குறைஞ்சு போகிறது இல்லையா, உடம்பு குறைஞ்சு போகிறது இல்லையா, சின்ன பேர் கூட முன்னாடி போயிடுவோம். இப்போ இவ்வளவு ஜாக்கிரதையாக நாங்கள் வந்து நம்ம போயில்லையானே அவ்வளோ இருந்துருக்கோம். அதனால திருநாடும் திண்டாடுறோம், வயதுக்குலாம் திண்டாடுறோம், திருத்திருக்கலாம் திண்டாடுறோம், அழகிய காரணத்தினால சுற்றி போகிறோம், அதுதான் போட்டுவேன். இதுக்காக நான் திண்டாடு தேசத்துக்காக திருநாடு போடல, தேச சுவாதந்திரம் வரணும்னு எத்தனை பேர் நான் தூக்கு மாட்டேங்க போய் தூக்கு மாட்டேங்க போகலையானே, எத்தனை பேர் அதுக்கு இன்னும் உயிர் விட்டுன்றது இல்லையானே, ஒரு பாசத்துக்கு ஒரு காரணத்துக்காக அவளுக்கு நல்ல காரணம் பண்ணுறது, அந்த காரணத்துக்கு இன்னும் உயிர் விடலையானே. அதனால நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு இந்த மாதிரி எதுக்காக நமக்கு ஏற்பட்டுதோ அந்த மாதிரி அந்த கடமையை நாம் செய்ய வேண்டியது. இதை நம்முடைய மதம்னு சொன்னால் அதுக்கு பிராணிகளுக்கு அதுக்கு சேவமானது, அவளுக்கு எப்பவும் சாட்சிதமான மரணத்துக்கு அப்புறம் கூட அவளுக்கு நல்வழிச்சு காரணம் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் அந்த ஒரு புத்தகங்களையும் அந்த மேடையும் அந்த அரசாங்கத்தையும் நான் வச்சுருக்கேன். அது எல்லாத்துக்குமான வசதி, நம்ம வயதுக்கான வசதி, நம்ம உயிரக்கான வசதி அப்படின்னு நினைச்சுருந்தோம்னா இதுக்கிட்ட எல்லாருமே இருந்தாண்டாம். எல்லாரும் அவங்க வருஷம் அவங்க வந்து அப்போ இந்த பிச்சை வாங்கணும் வீட்டில் வச்சு விடாது. இப்படி நாலு சிஸ்டம் இருந்தாலும் நாலு பேர் தனக்கு வாதி ராஜாருக்கு வாதின்னு ஒன்று விட்டுருந்தா ராஜாருக்கு சம்பாதிக்கவே வேணாம், ராஜாரோட சம்பாதிக்க வேணும். நாலு சிஸ்டம் இருந்தால் அவன் பிச்சை வாங்கி போட்டு ஒவ்வொருத்தரும் ராஜாருக்கு பாதி வாதி கொடுத்துட்டாங்கன்னா ராஜாரு வீட்டில் அவர் முறை போட்டு சேர்த்தோம்னா சரியா போயிடும், செத்தா விரோப்பட முறை போட்டு சேர்த்தோம் அதுவும் குறையவே வேண்டும். இன்னும் நன்னா உடம்பு இல்லாமல் இருக்கும் பயத்தையும் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால அந்த மாதிரி ஒரு சுற்றுலாலும் டெல்லி சுற்றுலாலும் போனால் வரும், அப்படி அது வளரணுமானா இப்பிருக்கிற நிலையில் நாம் பண்ணமான நமக்கு என்ன ஒன்றும் உபகாரம் இல்லையே அப்படின்னுட்டு பணம் வராது. பையன் கஷ்டம் நாமே இப்படி திண்டாடுறோம் வேலையாக இருக்கிறோம், நம்ம காட்டுனா நம்ம பையன் இன்னும் கஷ்டப்படுவோம் ஏதாவது அதிகம்னா அந்த இருக்கிற எண்ணம் எங்களுக்கு வளர்ச்சிடுது. அது எழுதி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பணம் கேலி கேளுன்னு சொல்றேன் அதனால நினைக்கிறது அவன் நிறைய லட்சம் லட்சமா சுற்றி முதல் வச்சுருக்கா அங்கே போக முடியல, போறதுக்கு ஆள் இல்லை, அவன் போறதுக்குமே வேற இருக்கா, சத்திரம் கட்டினாக்கெல்லாம் வந்து சாப்பிடறதுக்கு ஆள் இல்லை. இருக்கா எல்லாரும் அவன் ஒரு சம்பாதிக்கணும் உத்தியோகம் அப்படி ஓடுறதுனால வெற்றி ஆளா சாப்பிட்றதுக்கு ஆளே கிடையாது, ரொம்ப குறைஞ்சு போயிருக்கும் இந்த நேரத்தில். அதனால எல்லாரும் யார் வந்து அத்தியானம் நியமாத்தியானத்தோட இந்த மாதிரி ஒரு பாடசாலை செய்யறாங்க, ஒரு குரு வீட்டுக்கு போய் விசாரம் நம்ம நீண்டு அவனுக்கும் பிச்சை வாங்கி போட்டுட்டு நாமும் பிச்சை வாங்கி சாப்பிட்டு அப்படி இருக்க பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கோ இந்த பெற்றோர்கள் தானே இப்போ சந்தேகப்பட்டு வேட்டுறா. அப்போ நாங்கள் எல்லாரும் அந்த பெற்றோர்களுக்கோ அல்லது அந்த குழந்தைகளுக்கு தான் வேணுமானா அந்த குழந்தைகளுக்கோ நான் வந்து கொஞ்சம் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்க காலத்தில் நம்ம குழந்தைகளெல்லாம் அப்படி வச்சுக்கணும், முதல் இன்னும் சில ஏழைகளான குழந்தைகளை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அவள் பெற்றோர்களுக்கு அவன் இருக்கிற இடத்துக்கு தேடி அப்படி யாரும் ஒத்து ரெண்டு பேர் இருந்தால் கூட அவளை கொண்டு போய் அவளுக்கு கஷ்டம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சிட்டு இருக்கிற காலத்தில் அப்பாயை வச்சுட்டு ஒரு மாதம் காலத்தில் அப்படின்னு நம்ம கையாளான பணத்தை நான் அவளுக்கு போய் கொடுக்கணும். அந்த குருக்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னா எனக்கு தோன்றது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு குழந்தை பேராதையோ ஒரு பெரிய பெரியாள் பேராதையோ அவன் பேராத ஒரு உண்டியவன் கண்டு வச்சுக்க முடியல. அந்தந்த நட்சத்திரத்தில் அவன் ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு 6000 ரூபா இந்த உண்டியில் ஓடுற வேண்டியது 27 நிமிஷத்துல
அதுல 13 ரூபாய் சேரும். ₹15 ஆறு வந்து மனம் கொடுக்குறாங்க. அதுக்காக அப்பேற்பட்ட சில பேர் செய்யற இப்போ எந்தெந்த ஊர்ல வேதாத்தியம் பண்ணிட்டு இருக்கா, அதுல முக்கியமா ஒரு குரு ஒன்றத்துல போய் அந்த குரு ஒண்ணு சம்பளம் வாங்குறதுக்கு இடம் இல்லாம ஏதாவது சாஸ்திரம் அவர் அத்தியம் பண்ணுவார் அப்படின்னா அவரங்க போய் இது அண்ணா போய் இது பண்றதுக்காக ஒரு சில அப்படி விஷாங்கு அத்தியானம் பண்ற பிள்ளைகள் இன்னதோ ரொம்ப அபூர்வமா லட்சத்துல இருக்கணும் 10 லட்சத்துல இருக்கணும் இங்கே இருந்து அப்படி இருக்கிற கேள்வி பிடிச்சி அவரு பணம் கொடுக்கணும்னு சில பேர் வெஞ்சிருக்கின்ற. அது தவிர இங்க இருந்தும் பாடசாலையில் விட்டுருந்து உத்தரவு யாராவது படிச்சுருக்காங்க இந்த ஊரில் பிராணம் அப்படி இருக்கிறவன் பாதையில் விட்டு போகாம இருக்கிறதுக்கும் அவார்டு பெற்றவர்களுக்கும் இப்போ நீங்கள் வங்கியில் பூர்த்தியாக பண்ணிவிடும் அப்படின்னு கொடுத்து அப்புறம் அந்த அத்தியாவை பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் உபகாரம் பண்ணுறான் அப்படின்னு இருந்தாலும் வீட்டை தீபம் பண்ணவும் பண்ணலாம். அதுக்காக சில பேர் இந்த கைங்கலுக்கு எழுத்துண்டு நடத்திருக்கேன். அதாவது வருஷத்தில் ஒரு குழந்தைங்கலாம் அவனுக்கு ஒரு குடும்பத்தில் இருந்தேன் ஒரு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு குழந்தைகளை நட்சத்திரம் வேதத்துக்காக வந்துட்டு நான் பூர்த்தி வச்சுருக்கலாம் வந்து இல்லை ஒரு மெடிக்கல் சமயத்தில் அந்த அந்த கைங்கரி மண்டலத்தில் அவள் குறிப்பாக கைங்கரி மண்டியாக நடத்துலையும் அவள் நம்பிக்கையில் வாழும் அவன் எப்படி சொல்லி எப்படி இருக்கு அது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நம்பிக்கை வச்சு இது பணமாக இருக்கணும். பணம் கொடுத்துட்டா சரியாக வச்சு நம்ம பையன் மத்தியம் பண்ணாட்டு விட வேண்டியதுன்னு நினைக்கிறது இந்த பணம் கொடுத்து அபராதம் இத்தனை நாள் நாம் பண்ணாலும் இந்த சேகரிக்கிறதுக்காக இந்திய சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த பாபத்தோட பரிகாரம் அது இனிமே அதுக்கு இனிமேல மன்னி புரிஞ்சுறாது. அதனால குழந்தைகளை எப்படியாவது நாம் வந்து நிற்க தீர்ந்து விடணும். இதெல்லாம் ஆடு ஒரு சாஸ்திரம் எத்தனையோ பூசணி வைக்கிறோம் ஒரு பூசணி வைக்கிற ஒரு சாஸ்திரத்தை பூசணி வைக்கிறோம் அதுக்கு பூசணும் அதுக்கு வந்து கோப்பை பண்ணுறது இது கோப்பை பண்ணுறது பூசணி வச்சா அது நிறைய உணவு வந்துவிடுது அதில் 10 நாள் செலவிச்சா போதும் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு சோகம் இல்லை இவ்வளோ பண்ணுறப்போ ஏதாவது ஒரு பேசி மிஷின் எப்படியோ அவன் வாசல் நல்ல சௌகரியம் தான் இருக்கேன் விஷயம் விட்டுற வேண்டியது இப்போ நம்ம வருஷத்துக்கு தான் வேறு படிப்பு இருக்குது வயசுக்கு வயசு படிப்பு பற்றி அப்புறம் தான் எரியணும் அப்படின்னு இருந்தாக்கா அவன் மதம் நிற்கும் அன்றைக்கி தான் நிற்கும் நான் தியாகம் பண்ணினாக்கா நிற்கும் அதுதான் மதத்துடைய ஆதாரம். அதனால் அந்த காரியத்துக்கு வங்கியில் கிட்டவாள் கொஞ்சம் ஆதரிக்கிறதுக்கு உங்கள் குடும்பத்துலேயும் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ரூபா கொடுத்து இன்னும் 2 ரூபா கடைசியில் கொடுத்து 15 ரூபாயா எங்கெங்க படிக்கிறா என்னென்ன இருக்கா என்னென்ன பேரை பார்த்து ஊழியை பார்த்து அவன் அதே ஒன்று கொடுக்க முடியாது சில பேர் இருக்கா அவன்னா எங்க இருக்கா அவன் பேர் என்ன அவன் அட்ரஸ் என்ன அவர் எங்க உங்களுக்கு தெரியணும்னா 2 நாளில் மருந்துகளுக்கு ரெப்ளை கார்டு கொடுத்தா இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் இப்போ ஆயாலட்சமாக ஒன்றும் மருந்து வீடும் ஃப்ரீயாக போடும் ரெப்ளை கார்டு போட்டுக்கலாமா அதுதான் அந்த அட்ரஸ்ஸு அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அமைச்சு எல்லாம் வச்சு இது விண்போகம் இருக்கின்ற ஏற்பாடு எல்லாம் பண்ணி அதுக்கு உங்களுக்கு தெரிவிக்கணும். அதனால் இது வரைக்கும் ஒரு 60-70 வருஷம் நம்ம பண்ணின தப்புக்காக வருஷத்துக்கு 1 ரூபா ஒரு குடும்பத்தில் வந்து சுற்றி உள்ள வாழ்ந்தால் எல்லா குழந்தை வேறாலையும் 2 பேர் இருக்கலாம் சுற்றி இல்லை ஒரு குழந்தை வேறாலாவது 8 பேராலையாவது வெளியால் ஒரு வேலைதான் ஆரம்பிச்சு கொடுத்தேன் சுற்றி தருவேன் ஒன்று அதை என்னென்ன படிக்கிறாங்கன்னு பிரச்சனை இந்த வருஷம் ஒரு 20,000 ரூபா இந்த மாதிரி 20,000 ரூபா வசூல் பண்ணிட்டு என்னென்னா அதுக்கு ஏற்பாடு என்ன பண்ணிட்டு போன வருஷம் முதல் போன வருஷம் சித்திரை மாதம் முதல் தேதி வரைக்கும் முதல் இந்த வருஷம் சித்திரை மாதம் முதல் தேதி வரைக்கும் எத்தனை பஞ்சாதி ஆகிருக்கு அவனுக்கு எத்தனை பஞ்சாதிக்கு ஒரு பஞ்சாதிக்கு 1,500 ரூபாயா 1,000 ரூபாயா 1,000 பஞ்சாதினா 1,000 ரூபாய் 1,000 ரூபாய் 1,000 ரூபாய்
அறிவுரை செஞ்சால் என்ன நெற்றியாக சொன்னாங்கன்னா பரிசோதனைக்கு தேவன் அழிச்சு போய் என்னென்ன ஒன்றாமோ அவனை பரிசோதனை அவனுக்கு கொடுத்தது அவனுக்கு கையில் கொடுத்துல எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் அவன் சொல்லி கொடுத்து வாத்தியார் என்று கொஞ்சம் வெள்ள சக்தி உள்ளவங்களும் அவங்க விட்டுல கேட்டு வரணும் எல்லாருமே வரணும் வந்தாலும் அந்த விட்டுல நடந்து ஒழுங்கு சொல்லணும் மழையான வெயில் நாளில் மழை பெய்யுறது கொஞ்சம் அது வந்தோடனே திருவிழா அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு மண் வாசனை ஒன்று வரும் ரொம்ப ருச்சியாக இருக்கும் அந்த மண் வாசனை துளசி அதனுடைய மூலத்துக்கு உண்டியான வேர்ல இருக்கிற மண்ணை எடுத்து பார்த்தோம் இந்த மண்ணெல்லாம் வாசனை இருக்கும் துளசி வாசனை இருக்கும் இது திடீர்னு இருக்கும் இது பாக்கி மல்லிப்பூ இல்லிப்பூ உள்ள போனால் காமத்தை என்ன சில கடை ஈஸ்வர அற்பமாயும் பண்ணுறோம் சில இடத்துல நமக்கு காமத்தை எடுத்து கொண்ட முடியாத புஷ்டமாக ஆயிடுறது தெரிசுக்கும் கேவலம் ஆத்மா மாத்திரம் சாந்தமும் புத்தியும் கொடுக்கக்கூடியதாக்கு துளசி வாசனை துளசி இருக்குங்கிறது அந்த நாட்டை அடிக்கிறதே வேறு இல்லை அதனால அதனால மண்ணுக்கு ஒரு வாசனை இருக்குது மழை இருக்கு தான் தெரியும் வாசனை வாசனை வருது மண் வாசனை அதனால அந்த மண் நாத்தம் அடிக்கிறது வேணும் அதையாவது ரட்சிச்சு மறையாக இருந்தால் கூட அது மறையுது நம்ம காத்திருந்தான் நம்ம பாகிஸ்தானாக போகாமல் இருக்கோம் உலகம் முழுக்க ஒரு ஸ்தானம் இருக்காது எல்லாம் ஒரே பிரம்மஸ்தானமாக இருக்கும் லோகம் இருக்கு அந்த மாதிரி தபஸ்தம் அனுஷ்டானம் இருந்தானா சகல முகஸ்தானுக்கும் ஒரு பக்தி இருக்கு உண்மையாக தியாகம் பண்ணிருக்கு நம்மளுடைய உயிர் கிடைச்ச வயத்து கிடைச்சா கிடைக்கிறது கிடைக்காத போனவர்கள் இந்த 12 வயதுக்கு அப்புறம் தான் நம்ம வயத்தை பற்றி யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு தியாகம் வந்துட்டு தான் ஆனால் ஜனங்களுக்கெல்லாம் ஒரு அன்பு வந்துடும் எல்லாருக்கும் நமக்கு சுவாமியோட அனுபவம் தான் நம்மகிட்ட எல்லாரும் அன்பு வருது நமக்கு சுவாமியோட அனுபவம் கூடாது நம்ம மட்டும் மாதிரி எல்லாரும் அன்பா இருக்கணும்னு சொன்னாலும் அது நடக்குமா ஏமாத்த ஒரு சுவாமி ஏமாத்துன்றதுனால அவர் நம்ம ஏமாத்துக்குவார் அதனால நாம் பகவானுக்காக நம்ம செஞ்சு தர்மாச்சாரம் செஞ்சு தியாகம் பண்ணிட்டு இதோ உடைய குடலை எதிர்பார்க்காம பாலசாமி உண்டு சுவசவரத்து உண்டு ஆகாரத்திலையும் உபவாசம் இருக்கிற காலங்கள் உபவாசம் உண்டு அன்னாகாரத்தை சாப்பிடாமல் எது நாட்டுக்கு போனோ அதெல்லாம் கண்ட இடத்துல சாப்பிடாம இந்த ஆகார நிமித்தையும் நான் வச்சுருந்து அப்படி இருந்து வேணா ஆனால் ஈஸ்வரனுக்கு அனுபவம் தான் லோகத்தில் எல்லா ஜனங்களுக்கும் பிரீதி வருது இப்போ இன்னொரு மதம் அனுப்பணுன்ற அவசியம் இல்லை இருக்கிறதுக்குன்னா இப்போ இருக்கிறதுனால அதுக்கு முந்தி இருக்க மத காலம் கிறிஸ்தவ மதம் போச்சு அத காலம் புத்த மதம் போச்சு அப்படின்னா அத காலம் எதுவும் இல்லைன்னா அது உண்மையாக இருக்கு நமக்கு ஆனால் எல்லாத்துக்கும் அதிகாரிக்க முடியாத மதத்தை தவிர இன்னொரு மதத்தை போய் தேட வேண்டிய அவசியம் என்ன ஜனங்களுக்கு இதில் ஏதாவது மாசு இருக்குது குறை இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு தூண்ட முடியாது இது சுத்தமாயிட்டு தானே இன்னொரு மதம் அவசியமே இல்லை தானா எல்லா மதமும் ஒன்று எல்லா மதமும் ஒரு மதம் தான்டாப்பா எல்லா குரமும் ஒன்று தான் தெய்வம் ஒன்று தான் அப்படிங்கிற ஒன்றுக்கும் இதனால தான் வரும் அந்த குழந்தைகளுக்குலாம் 12 வயசுக்கு அப்புறம்தான் வயத்தை போட்டுட்டு யோஜனை பண்ண வேண்டியது 6வது இப்போ இன்னைக்கு நாள் வந்து ஏதாச்சும் இத்தனை யோஜனையும் அத்தியானம் பண்ணுறேன் எல்லாச்சு 30 வருஷம் 15 வருஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மட்டியாக இருந்தாலும் எடுக்கேன் இதை நட்டு பண்ணுறேன் என்று தேர்ந்திருந்தாங்க நாம் பண்ணாத ஒரு குறையை அவனிடத்துல கொண்டு போய் கொடுக்கணும் அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு 15 ரூபா அனுப்பிச்சு கொடுக்கணும் ஆறு பெண் கொடுக்கிறது தான் வந்து என்ன அவளுக்கு பிள்ளைகள் இருந்தாலும் அதுக்கு என்ன பதில்கள் அனுப்பினேன் அதனால் நீங்கள் எத்தனை எத்தனை இது ரசிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறது 2வது செகண்டரு உள்ளே கொடுக்கணும் அதுக்கப்புறம் பணம் பணத்தை கொடுத்துட்டு ஒரு கால் பணத்தை கொடுத்து சரியாக போச்சுன்னு நினைவிடாது பிள்ளைங்க உண்மையாக நீங்கள் மதத்துக்கு பாதுகாங்களே வேண்டாம் விஷயங்களே வேண்டாம் அதுக்கு பணம் வேண்டாம் ஹாஸ்பிட்டல் இது வேண்டாம் கட்டுப்பாடு வேண்டாம் நல்வரத்தில் வேண்டாம் எந்த இது வேண்டாம் நம்ம சொந்த போது நம்ம ஜெயிச்சுட்டு வேணா நம்ம தீர்வு கொண்டு வரணும்னா நான் சகல மதங்களும் அன்போடு எல்லாத்துக்கும் ஆதி எடுக்க முடியாத மதங்களும் அந்த மதமாக இருந்துருவோம் இன்னும் தூய்மை மதமும் நான் வேண்டாம் இது தேசத்துடைய மதம் வேண்டாம் தூய் காலத்துடைய மதம் வேண்டாம் அப்படி இருந்துருவோம்னா தியாகத்தையும் தபசையும்
ஈஸ்வர சக்தியும் அதுக்காக இருக்க முடியாத வேதத்தை நம்முடைய பிற்காலத்திலையும் எல்லாம் இருக்கும் முழுவதும் திருவாமணி தேவாரம் திருவள்ளுவர் குருவல் பகவத்கீதை பகவத்கீதா சிவசேனம் ராமாயணம் பாரதம் பாரத சங்கம வேதாங்கிறோம் வேத சுவாதி சாட்சாத் ராமாயணம் பாரதம் ராமாயணம் எல்லாம் நாம வேதம்தான் அதுதான் அது கொஞ்சம் இருக்கிறதா அது புரியவே முடியாது நமக்கு புரியலையா அதை வச்சு என்ன பிரயோஜனம்னா இந்த குருடனுக்கு கையில என்ன கதைகள் இருந்துருக்கலாம் குருடன் வந்து ஹரிஜன் இருக்கணும் அவன் குருடன் புரியும் இன்னைக்கு இருக்கிறதா மனுஷனுடைய ரிகார்டுலயாவது முதல் ரிகார்டுதான் இந்தியாவில புதுசா கொண்டு கொடுக்கும் அப்படின்னு நாம ரசிச்சு கொடுக்கணும் காங்கிரஸ் பண்ணி கொடுத்ததுனால அவன் போறப்போ ஒரு பிச்சையாவது போறதுக்கு ஓடு கிடைச்ச மாதிரி இப்ப இவ்வளவு ஓரியன்ட் ரிசர்ச் பண்றதுக்காவது சிவன் ரிகார்டுக்குள்ள இதுதான் இருக்கிறதுக்குள்ள பழைய ரிகார்டு இதுதான் பெரிய பிலாசபிகள்லாம் இருக்கு பிலாசபிகள் பார்த்தா ரிசர்ச் ஹிஸ்டாரிக்கல் பாயிண்ட் பார்த்தா பிலாசபிகள் பாயிண்ட் பத்து பேர் அப்புறம் ரெண்டு பேரும் பிலாசபிகள் பாயிண்ட் இன்னும் இதுக்கு மேல ஒரு சாட்டம் இன்னும் வரல விபேஷத்துக்கு மேல ஆச்சாரியாருக்கு மேல இன்னொரு சாட்டம் அதுக்கு மேல உடல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துக்கு சொல்ல முடியாகும் ஹியூமன் ரிகார்டு எதிர்காலம் மனுஷ உலகத்திலே கிடைக்கல அப்படிங்கிறத நான் முடிச்சுட்டு வச்சிருக்கேன் ஏதாவது ராஜ்யம் போச்சு பணம் போச்சு வியாபாரம் செய்யப்பட்டு போச்சு உத்தவம் போச்சு அடிமை போட்டோம் எல்லாம் இருந்தா கூட இந்த ஒரு விவரமாவது நமக்கு தெரிஞ்சிருக்கு இந்த சிலாசிரியர்களுக்கு நமக்கு ஒரு சிலாசிரியர் பண்ணா கூட கையில் வச்சுருக்க பொக்க பொருளா எல்லாத்தையும் வசந்த சிலாசிரியர் இருக்கு அதனால வசந்த பரிசோதனை ஹியூமன் ரிகார்டு கூட பழைய ரிகார்டு இங்கே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாமல் நமக்கு தெரிஞ்சது அதை வச்சுட்டு ஒரு நிறைய நம்ம பொருள் பாக்கி ராஜ்யம் வேணாம் சுதந்திர சுவாஜ்யம் வேணா சுதந்திரம் வேணா எப்படி அதெல்லாம் பாக்கி பார்த்துருக்கோம் இந்த ஒரு காய் ஒவ்வொரு ஒரு காரியம் பார்க்க வேண்டியது அந்த காட்டு அவன் பார்க்க வேண்டியது அதுக்காக ஒரு பையன் கொடுக்க வேண்டியது அதெல்லாம் எனக்கு பையனையும் கொடுக்க வேண்டியது எனக்கு பணமும் கொடுக்க வேண்டியது பெண்ணையும் கொடுக்க வேண்டியது பணம் ஆறு கொடுக்க வேண்டியது நாளைக்கு லெட்டர் இருந்தால் அதுக்கு சொல்லுது இத்தனை பேர் கேட்கறதுக்குள்ள ஒரு லெட்டர் எழுத்தா கூட அதை சரி எனக்கு இன்னும் நல்லா ஒருவர்களையும் அவர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு சமாதானம் பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாளை தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்யாசாஶ்ரம சிகராய நமஹ.
काषाय दण्डधारिणे नमः, सर्वपीठापहारिणे नमः, स्वामिनाथ गुरवे नमः, करुणासागराय नमः, जगदाकर्षण शक्तिमते नमः, सर्वचराचर हृदयस्थाय नमः, ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः, धर्म परिपालकाय नमः, श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः, श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः, शिवशक्ति स्वरूपाय नमः, भक्तापीष्ट प्रदायकाय नमः, ब्रह्मण्य पोषकाय नमः, ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः, कांची क्षेत्रवासाय नमः, कैलाश शिखरवासाय नमः, स्वधर्म परिपोषकाय नमः, चातुर्वर्ण संरक्षकाय नमः, लोकरक्षण संकल्पाय नमः, ओम ब्रह्मनिष्ठापराय नमः, सर्व पापहराय नमः, धर्मरक्षक संतुष्टाय नमः, भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः, सर्वोपनिषत् सारज्ञाय नमः, सर्वशास्त्र गम्याय नमः, सर्वलोक पितामहाय नमः, भक्तापीष्ट प्रदायकाय नमः, ब्रह्मण्य पोषकाय नमः, नानाविध पुष्पार्चितपताय नमः, रुद्राक्ष क्रीडधारिणे नमः, भस्मोद्धूलित विग्रहाय नमः, सर्वज्ञाय नमः, सर्वचराचर व्यापकाय नमः, अनेक शिष्य परिपालकाय नमः, मनश्चांचल्य निवर्तकाय नमः, अभयहस्ताय नमः, भयापहाय नमः, यज्ञपुरुषाय नमः, यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः, यज्ञ संपन्नाय नमः, यज्ञ सहायकाय नमः, यज्ञ फलदाय नमः, यज्ञ प्रियाय नमः, उपमान रहिताय नमः, स्फटिक तुलसी रुद्राक्ष हार धारिणे नमः, चातुर्वर्ण समदृष्टये नमः, ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः, दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादशलिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वर्ण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किं पुरुष पूज्याय नमः, श्रवणानंदकर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंडकमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथस्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सतस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णितस्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः,
அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்கிரக காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்திர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அத நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவாசரம். திருச்சிற்றம்பலம் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டு
கண்டது என் தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து மூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனைக் காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார்
மலை மகள் காண திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம், பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.